ஹன்னியோட ஆர்மி நான் தான் உங்கள் ரான். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சராங்கே ரொம்ப நாள் கழிச்சு நான் அகெயின் வந்திருக்கேன். ஐ எம் பேக். ஸோ இனிமேட் ஒன் ஷாட் நிறையா போட ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஸோ இன்றைக்கி நான் ஏன் வந்திருக்கேன்னா, நம்ம ஜங்குக் இருக்கார்ல, பன்னி பையன், அவன் இப்போ பிடிஎஸ்குள்ளே 9 இயர்ஸ் ஆகுது. ஸோ இன்றைக்கி தான் வந்தான் ஃபஸ்ட்டு பிடிஎஸ்குள்ளே. ஸோ அவனுக்காக ஒரு குட்டி ஒன் ஷாட்டு. ஐ ஹோப் உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். என்ஜாய் பண்ணி கேளுங்க. ஓகேடா, ஸ்ட்ரெயிட்டாக நம்ம எஃப்எஃப்குள்ளே போயிடலாம். ஸோ எஃப்எஃப் நேம் ட்ரூ லவ் நெவர் எண்டிங். ஏன்னா நம்ம எஃப்எஃப் நேமு ஜங்குக்கோட பயாஸ் எல்லாருக்கும் இந்த எஃப்எஃப் பிடிக்கும் நம்புகிறேன். சரி வாங்கடா எஃப்எஃப்குள்ளே போகலாம். ஜங்குக் சைடு காமிச்சா ஜங்குக்கோட அப்பா போலீஸு, அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு. உங்கள் சைடு காமிச்சா உங்கள் அப்பா போலீஸு, உங்கள் அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு. உங்களுக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க, லைக் சித்தி பொண்ணு, அவங்க பேர் எம்லி. ஜங்குக் சைடோட ஃப்ரெண்டு காமிச்சா கிம் டயாங், ஜங்குக்கோட ஃப்ரெண்டு. உங்கள் 2 பேர்த்தோட ஒரு பொது ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான், அதுதான் ஜிமின்னு. ஜிமினுக்கும் உங்களுக்கு ஒரே ஏஜ். ஜங்குக் ஜிமினோட ஒரு வயசு பெரியவன். ஓகே, இது போது இது வரைக்கும். ஸ்ட்ரெயிட்டாக எஃப்எஃப்குள்ளே போயிடலாம். நீங்கள் பெட்டில் தூங்கிட்டுருக்கீங்க. உங்கள் அப்பா ஒயன் டைம் ஆச்சுமா எழுந்து அப்படின்றாரு. நீங்கள் அப்பா தூக்கம் வருதுப்பா, இப்போ எதுக்கு நீ எழுப்பிட்டுருக்கீங்க? இல்லை ஒயன் டைம் ஆயிடுச்சுமா, முக்கியமான விஷயம் எழுந்துமா. டேட் என்னால் முடியல டேட், நான் தூங்க போகிறேன். என்னை எழுப்பாதீங்க டேட் அப்படின்றீங்க. அப்போ உங்கள் அப்பா ஒயன் என்னம்மா சொல்கிறத கேட்கவே மாட்டேன், டைம் ஆயிடுச்சு தானே சொல்லிகிட்ருக்க அப்படின்றாரு. நீங்கள் ஒன்று ஏஞ்சிட்டு என்னப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்றீங்க. அப்போ உங்கள் அப்பா ஒயன் நம்ம முக்கியமாக இந்த இடத்த விட்டு இப்போ காலி பண்ணோம். ஒயன் என்னது காலி பண்ணணுமா? எங்கேப்பா போகிறோம், இப்போ எதுக்கு நம்ம காலி பண்ணணும் அப்படின்றீங்க. அப்போ உங்கள் அப்பா ஒயன் எங்கேயும் போகலாமா, நம்ம இங்கே 2 தெருவு தள்ளி தான் போக போகிறோம், அதுக்கு தான். அப்பா இந்த வீடே ஓகே தானேப்பா? இல்லை ஒயன், நமக்கு அங்கே கொஞ்சம் வீடு ஆட் பண்ணியிருக்காங்க, அங்கே போவோம். என்னோடய தொழிலை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியுங்களா ஒயன்? சரி இப்போ என்ன, நான் போய் கிளம்பணும் தானே, போங்கப்பா அப்படி சொல்லிட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆக போயிடுறீங்க. ஸோ உங்கள் அப்பா உங்கள் பெட்டில் தான் உட்காந்துட்ருக்காரு. நீங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வெளில பார்க்குறீங்க, உங்கள் பெட்டில் இருக்க எந்த திங்ஸுமே இல்லை, பாதி திங்ஸ் வரைக்கும் காணும். நீங்கள் உடனே அப்பா என்ன ட்ரெஸ்ஸு எல்லாமே காணும், நான் என்ன ட்ரெஸ்ஸு போடுறது அப்படின்னு கத்துறீங்க. அப்போ உங்கள் அப்பா என்ன ஒயன் நைட் ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன், இதுவே ஓகே தானே ஒயன்? அப்பா நைட் ட்ரெஸ் ஓகே, பட் இங்கேருந்து அங்கே வரணும், நைட் ட்ரெஸ் போட்டாப்பா வருவாங்க. ஒயன் உனக்கு என்னம்மா எந்த ட்ரெஸ் போட்டாலும் நீ அழகாக தான் இருப்பேன். நீங்கள் ஒன்று இப்படி ஷையாக சிரிச்சிட்டு சரி வாங்கப்பா போகலாம் அப்படி சொல்லிட்டு வெளில வரீங்க. அப்போ உங்கள் டெடி அங்கே இருக்குது. நீ உங்கள் டெடியை எடுத்து வச்சுட்டு அப்பா இந்த டெடியை நீங்கள் அங்கே கொடுக்க போகிறீங்களா அப்படின்றீங்க. அப்போ அப்பா ஆமாம்மா, அங்கே வீட்டில் குழந்த இருக்குல்ல, அங்கே கொடுத்துடலாமா அப்படின்றாரு. இப்போ நீங்கள் அதெல்லாம் முடியாது, இந்த டெடி எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வரீங்க. அப்போ உங்கள் அம்மா வயன் அந்த டெடியை கொடு. எதுக்குமா? கொடுன்னா கொடு மீ, எனக்கு வேணும் மீ. ஹேய் லாரியில் போய் வெயிடி, அதை எடுத்துகிட்டு போயிட்டு போட்டோம் மீ. இப்போ எதுக்கு எடுத்துகிட்டு போய் நாங்கள் வைக்கணும்? இப்போ என்ன எனக்கு பிரச்சனை மீ, நான் எடுத்துகிட்டு தான் வருவேன், என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. அம்மா மண்டையிலே கொட்டுறாங்க. நீங்கள் ஒன்று வலிக்குது மீ அப்படி சொல்லிட்டு நீங்கள் டெடி எடுத்துகிட்டு தான் போகிறீங்க. ஸோ நீங்கள் உங்கள் அப்பா உங்கள் அம்மா இப்போ காரில் ஏறிடுறீங்க. ஸோ எங்கள் ஜங்குக் சைடு காமிச்சு ஜங்குக் பெட்டில் தூங்கிட்டு இருக்கான். ஸோ அப்போ ஜங்குக் அம்மா ஜிக்கே எழுந்துப்பா. அம்மா என்னம்மா? டேய் அப்பா உனக்கு கிளம்பி இருக்க சொன்னாரடா. என்னம்மா அவருக்கு இப்போ கிளம்பி எங்கே போக போகிறேன் நான் தெரியலடா, கிளம்பிடு அப்படி தான் சொன்னார். சரிம்மா நீ போ, நான் கிளம்பியிருக்கேன் அப்படி சொல்லிட்டு ஜங்குக் போய் ஃப்ரெஷ்ஷப் பார்க்க போயிடறான். ஸோ நீங்கள் ஃபைனலாக ஒரு கோட்ரஸ் கிட்டே நிற்கிது காரு. நீங்கள் ஒன்றே காரை விட்டு இறங்கிட்டு பா எம்மா பெரிய கோட்ரஸு டேட், என்ன இவ்வளோ பெரிய கோட்ரஸாக இருக்கீங்க? அப்போ உங்கள் அப்பா அதான் சொன்னால வயன், அந்த கோட்ரஸ் நீங்கள் மாற்றிட்டாங்க, இங்கே ஃபுல்லாகவே போலீஸ் தான் இருப்பாங்க. நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் ஒன்று அப்பா ஆனால் எனக்கு அங்கே நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்களே, இதை பார்த்தா எனக்கு ஃப்ரெண்டே கிடைக்க மாட்டாங்க போலையே அப்படி சொல்லிட்டு நீங்கள் மெதுவாக உள்ளே வரீங்க. ஸோ அப்போ அப்பா அதெல்லாம் இல்லை எனக்கு நிறைய குட்டி குட்டி பசங்க இருக்காங்க, எனக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க அப்படி சொல்லிவிட்டு உங்கள் அப்பா உங்களை அனுப்புகிறாரு. ஸோ நீங்கள் அப்படியே ஸ்டெப்ஸ் மேலே ஏறிட்டு குச்சி உள்ளே போயிட்டுருக்கீங்க. நீங்கள் ஸ்டெப்ஸில் போயிட்டுருக்கீங்க. நீங்கள் ஜங்குக் சைடு காமிச்சு ஜங்குக் குளிச்சுட்டு வெளில வரான். ஸோ அப்போ ஃபோன் வருது. அப்போ ஃபோன் எடுத்துகிட்டு சொல்லுங்கள் டேட் என்னாச்சு? ஜேகே கீழே தான் இருக்கேன், கொஞ்சம் கீழே வரியா? ஓகே டேட் இதோ வந்துட்டேன் அப்படி சொல்லிட்டு ஜங்குக் கீழே வரான். ஸோ கீழே உங்கள் திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்ருக்கான். நீங்கள் கிச்சனில் உட்காந்துட்டு அம்மா நீ எல்லாத்தையும் அடுக்கு, எனக்கு கால் கையெல்லாம் வலிக்குது, என்னால் அடுக்க முடியாது, நான் தான் சின்ன பப்பால அப்படின்றீங்க. அப்போ உங்கள் அம்மா வயன் போடி போய் ஸ்கூல் பேக் ஆச்சு எடுப்போ. அம்மா எதுக்குமா
இப்போ எடுக்கிறியா இல்லை டெடியை பிடுங்கி போடவா? சரிம்மா போகிறேன் அப்படி சொல்லிட்டு நீங்கள் போகிறீங்க. அப்போ ஜங்குக்கு உங்கள் ஆப்போசிட்டில் வரான். ஸோ ஜங்குக்கு வந்துட்டு, பாப்பா தண்ணி எங்கேம்மா இருக்குது அப்படின்றான். அப்போ நீங்கள், அண்ணா தண்ணி உள்ளே கிச்சனில் இருக்குது, அம்மா தருவாங்க போய் வாங்கிக்கிறீங்களா அப்படி சொல்லிட்டு நீங்கள் வெளில போகிறீங்க. அப்போ ஜங்குக்கு க்யூட்டு அப்படி சொல்லிட்டு உள்ளே வரான். ஸோ உங்கள் அம்மா கிட்டே போய்ட்டு, ஆண்டி தண்ணி வேணும் ஆண்டி அப்படின்றான். உங்கள் அம்மாவும் இந்தாப்பா அப்படி சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்போ உங்கள் அம்மா கிட்டே வந்து ஜங்குக்கு அம்மா வந்து, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உங்கள் அம்மா, நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க அப்படின்றாங்க. அப்போ ஜங்குக்கு, என்ன உங்கள் 2 பேருக்கு தெரியுமா அப்படின்றான். அப்போ உங்கள் அம்மா, தெரியும்ப்பா, நானும் உங்கள் அம்மாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, அதனால் எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. அப்போ ஜங்குக்கு, இப்போ ஒரு குட்டி பாப்பா போணுச்சுல, அந்த பாப்பா எனக்கு தங்கச்சி தானே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உங்கள் அம்மா, ஆமாப்பா உனக்கு தங்கச்சி தான். அப்போது ஜங்குக்கோட அம்மா, இல்லைடா டேய், ஒரு நாள் அந்த பொண்ணு ஒரு வயசு சின்ன பொண்ணு, தங்கச்சிலாம் கூப்பிடாத, ஏன்டி நீ தங்கச்சின்னு கூப்பிட சொல்கிற அப்படின்னு வந்து உங்கள் அம்மாட்ட கேட்குறாங்க. அப்போ உங்கள் அம்மா, ஆமாம் என் பொண்ணு 8th உன் பையன் 9th, அப்போ அண்ணன் தானே வேணும், அண்ணனே கூப்பிட்டோண்டி, இல்லைன்னா அவளுக்கு இருக்க வாய்க்கு அவள் ரொம்ப கேவலமாக திட்டுவான் இவனை அப்படி சொன்னோடனே ஜேகே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, நான் பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு வெளில வரான். அப்போ நீங்கள், அதை எடுத்து வைங்க, இதை எடுத்து வைங்க, இப்படி தான் நல்லா இருக்காது, அது அங்கே வைங்க அப்படி சொல்லிட்டு நீங்கள் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கீங்க யாரையும் பார்த்து. இன்னும் ஜேகே உங்ககிட்ட வந்துட்டு, ஏய் எழுந்து. நீங்கள் ஒன்று, ஹலோ அண்ணா நான் ஏன் எழுந்தணும், நான் எழுத முடியாது. அப்போ ஜங்குக்கு உங்களை செண்டை பிடிச்சி இழுத்துட்டு, ஏய் வா இதெல்லாம் ஒரு ரூம்பு, பொடி போய் அடுக்கடி எல்லாத்தையும் அப்படின்றான். நீங்கள் ஒன்று, ஹலோ கையை எடுங்க, என்ன நினச்சிட்ருக்கேன், எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ஏன் செண்டையை பிடிக்கிறீங்க, எங்கள் அம்மாட்ட சொல்கிறோம் பார்த்துக்கோங்க அப்படின்றீங்க. அப்போ ஜங்குக்கு, உங்கள் அம்மாட்ட தானே சொல்லணும், இரு ஆண்டி இங்கே உங்கள் பொண்ணு அப்படி கற்று நீங்கள், அண்ணா சொல்லாதீங்கண்ணா, அம்மா அடிப்பாங்கண்ணா, அண்ணா சொல்லாதீங்கண்ணா அப்படின்றீங்க. அப்போ ஜேகே, அந்த பயம் இருக்கட்டும், போ வெளுத்து க்ளீன் பண்ணி உள்ளே வைப்போம் அப்படின்றான். நீங்கள் ஒன்று முறைச்சிக்கிட்டு, போடா பொறுக்கி அப்படி சொல்லிட்டு நீங்கள் உள்ளே போயிடுறீங்க. ஸோ ஜேகே ஸ்மைல் பண்ணிட்டே வந்து திங்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுட்டு அவன் வீட்டுக்கு போயிடுறான். நீங்கள் அதை அடுக்கி முடிச்சுட்டு உங்களுக்கு செம்ம டயர்டாக இருக்குது, நீங்கள் வெளில வந்து உட்காருங்க. உங்கள் அப்பா, என்னமாச்சு ஏன் டல்லாக இருக்க அப்படின்றாரு. நீங்கள் ஒன்று, டேட் அதை ஏன் கேட்குறீங்க, நான் தான் என் ரூம்பை அடுக்குனேன் அப்படின்றீங்க. அப்போ அப்பா, ஷெனோயன் நீ அடுக்குனியா, என்ன அதிசயம் அப்படின்றாரு. அப்போ நீங்கள் முறைச்சிட்டு, இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தீங்க, அப்புறம் அந்த வீட்டை விட்டே போயிடுவேன் பார்த்துக்கோங்க. அப்போ உங்கள் அம்மா, பொடி நானும் சமைச்சு என் கை வலிக்குது, இனிமேல் 2 பேருக்கு மட்டும் சமைச்சிக்கிறேன், கிளம்பு அப்படின்றாங்க. நீங்கள் உடனே, என் மேலே உனக்கு பாசமே இல்லைல்லம்மா, ஒரு நாள் நான் போக தான் போகிறேன், அப்போ தெரியுமா என்னை பற்றி உனக்கு அப்படி சொல்லிட்டு நீங்கள் மட்டும் போகிறீங்க வெளியில். உங்கள் அப்பா, எங்கே வயன் போகிற, வழி இந்த பக்கம் அப்படின்றாரு. நீங்கள் உடனே, ஐயோ நான் பால்கனிக்கு தான் போகிறேன், நான் வெளியிலலாம் போகல அப்படி சொல்லிட்டு நீங்கள் பால்கனி போய் உட்காந்துருக்கீங்க. இப்போ நீங்கள் கீழே பார்க்குறீங்க, பார்த்தா ஜங்குக்கு வந்து சைக்கிளோட நின்றுட்டுருக்கான். சைக்கிள் நின்றுட்டா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்கான். நீங்கள் உடனே, மூஞ்ச சிவன் என்னையே வேலை வாங்கிட்டால, சிவனுக்கு இருக்குது ஆளையும் மண்டையும் அப்படி சொல்லிட்டு நீங்கள் திட்டிகிட்டு இருக்கீங்க. ஜங்குக்கு வந்து யாரோ அவனை பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ ஜங்கு டக்குன்னு மேலே பார்க்குறா, நீங்கள் அவனை பார்க்குறீங்க. ஆனால் ஜங்குக்கு, ஹொய் சின்னடி அப்படின்றான். நீங்கள் உடனே, அண்ணா ஒன்றும் இல்லைண்ணா அப்படி சொல்லிட்டு கூப்பிட்டு உள்ளே ஓடிடுறீங்க. அவள் ஜங்கு சிரிச்சுட்டு, க்யூட்டு அப்படின்றான். அப்போ பக்கத்தில் இருக்க பர்சனு, மச்சான் யாருடா அவ அப்படின்றான். அப்போ அவன் ஜங்குக்கு, அது ஒரு பாப்பாடா, அதை பற்றி பேசாத வாணி அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு போயிடுறான். நீங்கள் உள்ளே போயிட்டு, இவன் என்ன மூஞ்சி ஆளையும் பாரு, என்கிட்டே சண்டைக்கு வரான், ஆளையும் மண்டையும் பல்லும் போட அந்த பக்கம் அப்படின்னு நினச்சி நீங்கள் உள்ளே உட்காந்துட்ருப்பீங்க. இப்போ உங்கள் அப்பா, வயன் பசிக்கலையாம்மா உனக்கு அப்படின்றாரு. நீங்கள் ஒன்று, எனக்கு பசிக்கலை, நீங்களே சாப்பிடுங்க அப்படி சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க. உங்கள் அப்பா, வயன் நாளைக்கு நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம். என்ன ஸ்கூல்ப்பா, சியோல்க்கா? இல்லை வயன், இங்கே என் ஃப்ரெண்டு ஒரு ஸ்கூல் சொல்லியிருக்கான், அங்கே தான் போகிறோம், நீ அங்கே தான் 8th 9th படிக்க போகிற. அப்பா என்னாலாம் முடியாது அப்படின்றீங்க. அப்போ உங்கள் அப்பா, இன்னும் ஏன் படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லையா என்ன அப்படின்றாரு. நீங்கள் ஒன்று, சரி போகிறேன் அப்படி சொல்லிட்டு நீங்கள் மட்டும் படுத்துறீங்க சாப்பிடாம. ஸோ அப்படியே வந்து நைட்டு போகுது, மார்னிங் கெயின்ஸ்ட்டு. அப்பா நான் கிளம்பிட்டேன், ஸ்கூலுக்கு போகலாமா அப்படின்றீங்க. உங்கள் அப்பா உடனே, என்ன வேன் அதுக்குள்ளே எழுந்து கிளம்பிட்டேன், வரமாட்டேன்னு சொன்ன ஸ்கூலுக்கு அப்படின்றாரு. நீங்கள் உடனே, அதெல்லாம் அப்படி தான், வாங்க போகலாம் அப்படி சொல்லிட்டு நீங்கள் வெளில வரீங்க. அப்போ உங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வராரு, அவர் தான் ஜேகேயோட அப்பா. என்னடா கிம்மு, நான் சொன்னமே அந்த ஸ்கூல் தானே கூப்பிட்டு போகிறேன் அப்படின்றாரு. அப்போ உங்கள் அப்பா, ஆமாடா ஜோனு, அங்கே தான் போகிறேன், அந்த பிரின்ஸிபல் நம்பர் இருக்கா அவன்கிட்ட,
இருக்குது தரவா அப்படி சொல்லிட்டு நம்பர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ நீங்கள் உங்கள் அப்பா கூட தான் போகிறீங்க. ஸோ உங்களுக்கு அந்த ஸ்கூல் ரொம்ப பிடிச்சிருக்கு பார்க்கும்போதே, அந்த வியூ நல்லாயிருக்கு, நீங்கள் பெரிய ஸ்கூல் அது நீங்கள் பார்த்துட்டு, அப்பா இந்த ஸ்கூலில் என்ன சேர்க்க போகிறீங்க அப்படின்றீங்க. அப்போ உங்கள் அப்பாவும் ஆமாம் ஒயன் இந்த ஸ்கூலில் தான் உன்னை சேர்க்க போகிறோம். நீங்கள் ஒன்று அப்பாடா இப்போ தான் எனக்கு ஜாலியாக இருக்குது அப்படி சொல்லிட்டு அப்ளிகேஷன்லாம் போட்டு நீங்கள் அகைன் வீட்டுக்கு வந்துடுறீங்க. ஸோ உங்கள் அம்மா என்னங்க சீட்டு கிடச்சிருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உங்கள் அப்பாவும் கிடச்சிருச்சுமா, நாளிலேருந்து ஒயன் அந்த ஸ்கூலுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் உடனே அப்பா என்ன யூனிஃபார்ம்லாம் எங்கே எனக்கு அப்படின்றீங்க. அப்போ உங்கள் அப்பா அதான் ஆல்ரெடி நான் இப்போ தைக்க கொடுத்துட்டேம்மா, வந்துடும், நீ ஸ்கூலுக்கு போக தேவையான புக்ஸ்லாம் எடுத்து வச்சிரு அப்படின்றாரு. நீங்கள் ஒன்று சரி அப்படி சொல்லிட்டு நீங்கள் மட்டும் போய் ஹாப்பியாக இருக்கீங்க. ஸோ உங்கள் டேஸ் அப்படியே போகுது. அன்றைக்கி நீங்கள் மறுநாள் வந்து ஸ்கூலுக்காக கிளம்பி நிற்கிறீங்க. ஸோ உங்கள் அப்பா தான் உங்களை கூப்பிட்டு போய் ஸ்கூலில் விடுறாரு. நீங்கள் ஸ்கூலுக்குள்ளே போய்ட்டு ஸ்கூலில் பார்க்குறீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நியூ ஃப்ரெண்ட்ஸு, நீங்கள் யார் கூட மிங்கிள் ஆகலை. ஸோ நீங்கள் எல்லா இடத்தையும் பார்த்துட்டு அந்த நாள் அப்படியே போயிட்டுருக்கு. நீங்கள் ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு தான் வரீங்க. ஸோ நீங்கள் வீட்டுக்கு ரொம்ப செம்ம ஹாப்பியாக வரீங்க. அப்போ உங்கள் அப்பா என்னம்மா ஸ்கூல் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாரு. நீங்களும் எனக்கு பிடிச்சிருக்கப்பா, நல்லா இருக்குது ஸ்கூலு அப்படி சொல்லிட்டு நீங்கள் உள்ளே போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி நைட் அப்படியே போகுது. ஸோ மார்னிங் நீங்கள் மறுபடியும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு நிற்கிறீங்க. உங்கள் அப்பா ஒயன் இன்னைக்கு எனக்கு ரொம்ப வேலை இருக்குமா, நீ வேணால் மேலே இருக்க அண்ணன் கூட போறியா அப்படின்றாரு. நீங்கள் உடனே அண்ணன் கூடயா, எந்த அண்ணன் கூட அப்படின்னு கேட்டோன்னு உங்கள் அம்மா மேலே ஜங்குக்கு இருக்கான அவன் கூட போ. அம்மா அவர் கூட நான் போக மாட்டேன், நீங்கள் தான் அவர் கூட தான் போய் அவனை போவேன் அப்படின்றாரு. நீங்கள் உடனே சரி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிற்கிறீங்க. உடனே ஜேகே வரான். ஸோ ஜேகே வரும்போது உங்கள் அப்பா ஜங்குக் என் பொண்ணை ஸ்கூலில் விட்டுறியாப்பா? ஓகே அங்கிள், நான் பாப்பாவை போய் ஸ்கூலில் விட்டுறேன் அப்படி சொல்கிறாரு. நீங்கள் உடனே என்ன இவன் ஓகேன்ட்டான், வரமாட்டேன் தான் நினச்சோம் அப்படி சொல்லிட்டு நீங்கள் ஜேகே கூட சைக்கிளில் ஏறி உட்காடுறீங்க. ஸோ ஜங்குக்கு தான் சைக்கிள் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கான். கொஞ்சம் தூரம் போனோடனே சைக்கிள் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணுறான். நீங்கள் உடனே அண்ணா இன்னும் ஸ்கூல் வரேன்னு கொஞ்சம் நேரம் இருக்குல்ல, நீங்கள் எங்கே நிப்பாட்டுறீங்க அப்படின்றீங்க. அப்போ ஜங்குக்கு இறங்கு கீழே. அண்ணா இறங்கு, நீங்கள் இறங்கிட்டு இதுக்கு நான் இறக்கி விட்டீங்க, நடந்து வா ஸ்கூலுக்கு அப்படி சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு போயிடுறான். நீங்கள் ஒன்று டேய் நில்றா பைத்தியம் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கீங்க. ஜேகே எதுவுமே காதில் வாங்காமல் சைக்கிள் எடுத்துகிட்டு போயிடுறான். ஸோ ஜேகே சைக்கிள் எடுத்து ஒரு கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் போய்ட்டு ஒரு நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்டுருக்கான். நீங்கள் நடந்து வந்துட்டுருக்கீங்க. ஸோ அப்போ அங்கே 5 பசங்க உட்காந்துருக்கானுங்க. அவனுங்க ஹேய் இங்கே வா அப்படின்றாங்க. நீங்கள் கிட்டே போய்ட்டு சொல்லுங்கண்ணா, என்ன தெருக்கு புதுசா? ஆமாண்ணா இந்த நேரத்துக்கு தான் நாங்கள் இங்கே வந்தோம். சரி ஒரு டான்ஸ் ஆடு. டான்ஸா? நான்லாம் ஆட மாட்டேன். இப்போ நீ ஆடுறியா இல்லை இங்கேயே முட்டி போடுறியா? அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, என்னை விடுங்க அப்படின்னு சொல்லி வெளில வரீங்க. அப்போ அந்த பையன் பேக்கை பிடிச்சி இழுத்துட்டு ஏன்னா நாங்கள் மட்டும் பேசிகிட்டே இருக்கோம், நீ மட்டும் போயிட்டே இருக்க, ஆடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் மிரட்டிகிட்டு இருக்கான். ஜேகே இவளோட சாப்பிட்டுட்டு இருக்கான். ஸோ ஜேகே வந்து இன்னும் என்ன இவன் என்ன காணும், இப்போ எப்படி அவள் கிராஸாக இருக்கணுமே, இன்னும் என்ன பண்ணிகிட்ருக்கா, வழி தெரியாமல் எங்கேயாச்சும் போயிட்டாளா அப்படி சொல்லிட்டு ஜங்குக்கு வந்து பார்க்குறான். பார்த்தா நீங்கள் அந்த பசங்களோட நின்றுட்டுருக்கீங்க. இன்னும் ஜேகே டேய் அவன் என்னடா பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கத்துறான். ஆனால் அங்கே இருக்க பசங்க ஜங்குக்கு வாடா, ஒன்றும் இல்லை சும்மா இந்த பொண்ணை கலாய்ச்சிட்ருக்கோம். அப்போ ஜேகே டேய் அவெல்லாம் கலாய்க்காதீங்க. அப்போ அந்த பசங்க ஷியாமச்சான் என்னாச்சு, டேய் அவன் சொந்தக்கார பொண்ணு அவெல்லாம் கலாய்க்கிறவெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படி சொன்ன பசங்களும் சரி மச்சான் நீ கூப்பிட்டு போ அப்படி சொல்லிடுறாங்க. ஸோ ஜேகே அவங்களை கூப்பிட்டு வந்து ஸ்கூலில் விட்டுறான். ஸோ நீங்கள் இறங்கிட்டு ஜேகே பார்த்து முறைச்சிட்டு இரு எங்கள் அப்பாகிட்டே சொல்கிறேன், இதுக்கப்புறம் உனக்கு இருக்குது அப்படி சொல்லி ஸ்கூலுக்குள்ளே போயிடுங்க. ஸோ ஜங்குக்கு பைத்தியம் போ, அப்பயாச்சும் உங்கள் அப்பா என்கிட்ட ஏற்றி விடாமல் இருப்பான் அப்படி சொல்லிட்டு ஜங்குக்கு போயிடுறான். ஸோ நீங்கள் கிளாஸ்க்கு போனதுக்கப்புறம் சார் வந்து இன்ட்ரோலாம் கேட்குறாரு. ஸோ நீங்கள் எல்லாத்தையும் சொல்லிடுறீங்க. ஸோ அப்படியே ஸ்கூல் முடியுது. ஸோ ஈவினிங் ஜேகே தான் அவங்க வந்து வீட்டில் வந்து ட்ராப் பண்ணுறான். ஸோ மறுநாள் நீங்கள் அம்மா என்னால் அவர் கூட போக முடியாது, நான் நடந்தே போய்க்கிறேன் ஸ்கூலுக்கு அப்படின்றீங்க. அப்போ உங்கள் அம்மா ஏன் அண்ணன் கூட போகிறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? அம்மா அவர் கூட நான் போக மாட்டேன். ஏய் உங்கள் அப்பா வர வீட்டில் இல்லை, இப்போ எதுக்கு? அதான் அப்பாட்ட ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், நான் அப்பாட்ட சொல்லணும். வயன் அவர் கூட தான் நீ போய் ஆகிற, நீ போகல தோசை போட்டு எடுத்தேன்னு வச்சுக்கேன் அப்படின்றாங்க. நீங்கள் உடனே சனியே அடிங்க அப்படி சொல்லிட்டு வெளில நிற்கிறீங்க. இன்னும் ஜேகே வரான். ஸோ ஜேகே வந்தோடனே உங்களை பார்க்குறான். உங்கள் அம்மா ஜங்குக் இன்றைக்கி பாப்பா ஏற்றிட்டு போயிடுறியாப்பா அப்படின்றாங்க. அப்போ ஜேகேவும் சரிங்க ஆண்டி அப்படி சொல்லிட்டு உங்களை பார்க்குறான். நீங்கள் உடனே ஜங்குக்கை பார்க்குறீங்க. உங்களை ஜேகே வரமாட்டேன்னு சொல்லு அப்படின்றான். நீங்கள் உடனே அம்மா நான் போகலம்மா அப்படின்றீங்க. அப்போ உங்கள் அம்மா
இப்போ நீ அவன் கூட ஏறுறியா இல்லை தோசைப்பட்டை முதுகில் பழுக்க வைக்கவா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் ஒன்று போகிறேன் இன்றைக்கி எந்த ரோட்டில் நிப்பாட்ட போகிறானோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீ சைக்கிள் ஏறிடுறீங்க. ஜங்குக்கு அப்படி முறைச்சிட்டு சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கான். கரெக்டாக அதே பிளேஸ் கிட்ட வந்து ஜங்குக்கு வந்து சைக்கிளில் ஸ்டாப் பண்ணுறான். நீங்கள் ஜங்குக்கு வந்து நல்லா ஹக் பண்ணிக்கிறீங்க. ஜங்குக்கு ஹேய் இறங்கு கீழே. ஆஹா நான் இறங்க மாட்டேன். ஹேய் இறங்கு கீழே. முடியாது அப்படி சொல்கிறீங்க. ஜங்குக்கு சைக்கிள் ஆட்டுறா. நீங்கள் இறங்கவே இல்லை. நீங்கள் ஜங்குக்கு நல்லா டைட்டாக ஹக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஜங்குக்கு உங்களை பார்த்து சிரிச்சுட்டு அப்படியே ஸ்கூலில் போயிடுறான். ஸோ ஸ்கூலுக்கு போயிட்டு உங்களை இறக்கி விட்டுறான். நீங்கள் இங்கிட்டு போய்ட்டு இறங்கி ஓடிடுறீங்க. ஸோ இப்படி தான் 8th ஃபுல்லாகவே உங்களுக்கு ரன் ஆகிட்டுருக்கு. ஜேகே உங்களை ட்ராப் பண்ணுறது, பிக்கப் பண்ணுறது, ஸோ அவங்க கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடுறது அப்படி தான் போயிட்டுருக்கு. லைக் நீங்கள் ரொம்ப க்ளோஸ் ஆகலை. என்னன்னா என்ன அடிச்சுக்கிட்டு மாள்வீங்க. ஸோ 2 பேரும் வந்து அவ்வளோ க்ளோஸ் கிடையாது. அவங்கள வந்து சண்டைக்கு இழுப்பான், நீங்களும் சண்டைக்கு போவீங்க. நீங்கள் சண்டைக்கு இழுப்பீங்க, அவங்களும் சண்டைக்கு வருவான். 2 பேரும் அடிச்சுட்டு மாண்டுட்டு தான் இருப்பீங்க. இதை பார்த்து அவங்க வீட்டில் எல்லாருமே சிரிச்சிட்ருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் 9th போயிட்டீங்க. ஜேகே வந்து 10th போயிட்டான். நீங்கள் 9th போயிட்டு ஒரு 1 வீக் அப்புறம் வந்து உங்கள் சார் சொல்கிறாரு, இங்கே பாருங்க நாளைக்கு டெஸ்ட் இருக்குது, எல்லாருமே மேக்ஸை பார்த்துட்டு வாங்க, போர்டில் போடணும் அப்படி சொல்கிறாரு. எல்லோரும் ஓகே சார் சொல்லிவிட்டு எல்லோரும் வீட்டுக்கு போயிடுறீங்க. ஸோ நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு சம் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு ஒன்றுமே ஏறல மண்டையில். நீங்கள் உடனே நேராக உங்கள் அம்மா கிட்ட போகிறீங்க. அம்மா எனக்கு சம்மே புரியல, நான் வேணால் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகவா அப்படின்னு கேட்குறீங்க. உங்கள் அம்மா அதெல்லாம் ஃப்ரெண்டு வீட்டுக்கெலாம் போக தேவையில்ல, புரிஞ்ச வரைக்கும் படிப்போ அப்படின்றாங்க. அப்போ நீங்களும் அம்மா எனக்கு தான் புரியலன்னு சொல்லிகிட்ருக்கேன்ல, சும்மா என்னதம்மா உனக்கு பிரச்சனை அப்படி சொல்லிட்டு சவுண்டாக பேசுகிறீங்க. உங்கள் அம்மா அகையும் தோசைப்பட்டு எடுக்கிறாங்க. நீங்கள் ஒன்றே இப்போ என்ன நான் எதனா பார்த்துக்கணும், நானே பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு டவுன் பண்ணுறீங்க. பார்த்தா ஜேகேயோட அம்மா வராங்க. ஜேகே அம்மா கிட்ட வந்து என்னம்மாச்சு அப்படின்றாங்க. நீங்கள் ஒன்று ஆண்டி எனக்கு இந்த செம்மே புரியல, எங்கள் அம்மாட்ட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் தோசைப்பட்டையில் அடிப்பேன்றாங்க, என்னன்னு கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்றீங்க. அப்போ ஜேகே அம்மாவும் ஏன் எதுக்கு இப்படிலாம் சொல்லிகிட்ருக்க பொண்ணு, பாவம் தானே பாப்பா அப்படின்றாங்க. அப்போ உங்கள் அம்மா எங்க ஃப்ரெண்ட் வீட்டில் போயிட்டு கதை பேச போகுது, அதுக்கு தான் இவ்வளோ ஐடியா பண்ணிகிட்ருக்காது அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் ஒன்று அம்மா சம்மு தான் கற்றுக்க போகிறேன்னு சொன்னேன், சும்மா அதையும் சொல்லிகிட்டு இருக்காதீங்க, ஏன் நம்பவே மாட்டீங்க நீங்கள் அப்படின்னு கத்துறீங்க. அவங்க அம்மா வாயை உடச்சிரும் வயன், அமைதியாக இரு அப்படின்னு சொன்னால் நீங்களும் அமைதியாகிடுறீங்க. அப்போ ஜங்குக்கு அம்மா நீ ஏம்மா அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிற, மேலே என் பையனுக்கிட்ட கேளு, அவன் கரெக்டாக சொல்லி தருவான் அப்படி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்று எது அந்த வளர்ந்த கட்டவன்கிட்டயா, அவன்கிட்டலாம் என்னால் கேட்க முடியாது ஆண்டி, நான் அதுக்கு என் ஃப்ரெண்டு வீட்டிலே போய் கேட்டுப்பேன் அப்படி சொல்லி டேர்ன் பண்ணுறீங்க. அகைன் உங்கள் அம்மா வந்து ஓயன் வெளியில் காலை எடுத்து வச்ச தோசைப்பட்டை வரும் உங்ககிட்ட அப்படின்றாங்க. நீங்கள் உடனே சரி மேலே அந்த அன்னைக்கிட்ட தானே இப்போ நான் கேட்டுக்கிறேன் அப்படி சொல்லிட்டு நீங்கள் போகிறீங்க. அப்போ ஜேகே அம்மா பார்த்துமா அவன் 10th ரொம்ப சின்சியராக படிச்சுட்ருக்கான், உன்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் கொஞ்சம் கேளுமா அப்படின்றாங்க. நீங்கள் உடனே ஐயோ இதோட ரொம்ப படிச்சுட்டா அப்படி சொல்லிட்டு மேலே போகிறீங்க. ஸோ வீடு ஓப்பனில் தான் இருக்குது. நீங்கள் எங்கே இருக்கான்னு தெரில இந்த வளர்ந்து கட்டவன் அப்படி சொல்லிட்டு உள்ளே பார்க்குறீங்க. அங்கே யாருமே இல்லை. ரூமில் மட்டும் சவுண்டு கேட்டுட்ருக்கு. நீங்கள் ஒன்று என்ன சவுண்டு அப்படி சொல்லிட்டு நீங்கள் கதவுல காது வச்சு கேட்டுட்ருக்கீங்க. பார்த்தாங்க சீக்கிரம் சொல்கிறா டே பின்னாடி வராண்டா அப்படின்னு சவுண்டு கேட்குது. நீங்கள் ஒன்று என்ன விளையாண்டுட்ருக்கான சரி என்னதான் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ பார்த்தா ஜேகே உள்ளே கேம் விளாண்டுருக்கா. உங்களுக்கா அட பாவி வெளியில் படிக்கிற சொல்லிட்டு உள்ளே கேம் விளாண்டுருக்கியா, இரு உனக்கு இருக்குது அப்படி சொல்லிட்டு நீங்கள் ஃபோனை எடுத்து வீடியோ எடுக்கிறீங்க. ஜேகே விளாண்டுருக்கதை நீங்கள் எடுத்து முடிச்சோடனே நீங்கள் கதை தட்டுறீங்க. ஜங்குக்கு யார் அப்படின்றான். நீங்கள் உடனே அண்ணா நான் தானா ஒயன், என்ன வேணும் உனக்கு அண்ணா, எனக்கு இந்த செம்ம கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, கொஞ்சம் சொல்லித்தரீங்களா, டைம் இல்லை கிளம்பு அப்படின்றான். நீங்கள் உடனே அப்போ உங்களுக்கு டைம் இல்லை சொல்லித்தர அவ்வளோதானே அப்படின்றீங்க. அப்போ ஜங்குக்கும் ஆமாம் ரொம்ப பிஸியாக இருக்கேன் கிளம்பு அப்படின்றான். நீங்கள் ஒன்று பார்த்தேன் நீங்கள் வந்து பிஸியை நான் போய் ஆன்ட்டிகிட்ட காட்டுறேன் நீங்கள் விளாண்டுட்டு இருந்ததை அப்படி சொல்லிட்டு நீங்கள் ஓடுறீங்க. ஒன்று ஜேக்கு நில்லு குட்டச்சி நில்லுடி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வரான். நின்றுட்டு என்ன சொல்லுங்கள் அப்படின்றீங்க. அப்போ ஜேக்கு இப்போ என்ன உனக்கு மேக்ஸிமம் சொல்லித்தரணும், வந்து தொலை சொல்லித்தரேன் அப்படின்றான். நீங்கள் அந்த பயம் இருக்கட்டும் அப்படி சொல்லிட்டு நீங்கள் பக்கத்தில் போய் உட்காந்துருக்கீங்க. ஸோ ஜேகே உங்களுக்கு வந்து சம்மு சொல்லி கொடுத்துட்ருக்கான். ஸோ ஜேகே ஒரு சம் ப்ரிப்பேர் பண்ணி போட்டே வரான். ஸோ ஆன்சர் ரெண்டுமே மேட்ச் ஆகலை. ஜேகே ஒரு ஆன்சர் போடுறான், பட் புக் ஆன்சர் வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் உடனே அண்ணா இந்த ஆன்சர்லாம் இந்த மாதிரி இருக்குது, இந்த ஆன்சர் வரலையே, புக்கில் 65 இருக்குது, நீங்கள் 54 தான் போடுறீங்க அப்படின்றீங்க. உடனே ஜங்குக்கு நான் போட்டதான் கரெக்டு, இது புக் மிஸ்டேக்னு நினைக்கிறேன், அதை பார்க்காத இதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்கிறான். உங்களுக்கு தெரியல. நீங்கள் என்ன பண்ணிக்க புக் ஆன்சர் அடிச்சுட்டு புக் பிரிண்டிங் மிஸ்டேக் அப்படின்னு எழுதி வச்சுட்டு ஓகேண்ணா அப்படி சொல்லிட்டு நீங்கள் கீழே போகிறீங்க. ஒன்று ஜேகே அந்த வீடியோ டெலிட் பண்ணடி அப்படின்றான். நீங்கள் ஒன்று நான் தான் வீடியோவே எடுக்கலையே அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே கீழே போயிடுறீங்க.
ஸோ நீங்கள் ரூமுக்கு போயிட்டு ஃபுல்லாகவே ஜேகே சொல்லி கொடுத்த சம்மா தான் பார்த்துட்டு மனப்பாடம் பண்ணிகிட்ருக்கீங்க. பிசுறு தட்டாமல் ஜேகேயா இங்கே செச்சுட்டு உட்காந்துருக்கான், பைத்தியம் நான் சொல்லி கொடுத்தத போய் நம்பிட்டு போய் படிச்சுட்ருக்கு பாரு அப்படின்னு. ஸோ அகே நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்க, ஜேகே தான் உங்களை கூப்பிட்டு போகிறான். ஸோ ஜேகே சைக்கிளில் போகும்போதெல்லாம் என்ன வயன் மேக்ஸு பார்த்துட்டியா அப்படின்னு கேட்குறான். நீங்கள் உடனே பார்த்துட்டேனே, எனக்கு எல்லாமே தெரியும், ஒரு லைன் கூட நான் மறக்கவே இல்லைண்ணா, என்ன ஆன்சர் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்றீங்க. அப்போ ஜேகே இன்னொருக்கா அண்ணன் கூப்பிடாத, மண்டேலே கூட்டிடுவேன், நீன்னா 9th நான் 10th மட்டும்தான், எதுக்கு அண்ணன் கூட்டினே வர அப்படின்றா. நீங்கள் ஒன்று சரிங்கண்ணா இனிமேட்டு கூப்பிட மாட்டேன் அப்படின்றீங்க. அப்போ ஜேகே இப்போ தானே சொன்னேன் அண்ணன் கூப்பிடாதன்னு, ஓகே கூப்பிடல போங்க அப்படி சொன்னோன்னே ஜேகேவும் வண்டி சைக்கிள் எடுத்து வந்து உங்களை ஸ்கூலில் விட்டுறான். ஆமாம் நேற்று செம்ம எனக்கு கற்றுக் கொடுக்க சொன்னல, எதுக்காக? ஏன் டெஸ்ட்டா என்ன? ஆமாண்ணா டெஸ்ட்டு தான். என்ன டெஸ்ட்டு? போர்டில் போடணுமா சார் சொன்னார் அந்த செம்ம, அதான் உங்ககிட்ட வந்தேன். இது போர்டில் போடணுமா? யார் உனக்கு மேக்ஸ் சாரு? வேறு யார்? அந்த சொட்ட மண்டை பிரின்சிபல் தான். அவரா உனக்கு மேக்ஸ் சாரு? ஆமாண்ணா அவர் தான். என்னண்ணா சொல்லி போட போகிறாரு தெரில, செம்ம வர மாற்றி கொடுத்துருவாருண்ணா, பயமாக இருக்குது. போட்டுருவியாடி? நீங்கள் சொல்லி கொடுத்துட்டீங்களே, ஜங்குக்கு இருக்க பயமே, நான் உங்களோட ஸ்டூடெண்ட் இல்லை, கண்டிப்பாக கரெக்டாக போட்டுருவோண்ணா. ஐயோ ஓகே ஒயர், நீ நல்லா போடு, ஆல் தி பெஸ்ட்டு அப்படி சொல்லிட்டு ஜேகே போயிடுறான். நீங்கள் சிரிச்சிட்டு சரிண்ணா அப்படி உள்ளே போயிடுங்க. ஜேகே உள்ளே போயிட்டு செம்மையாக சிரிக்கிறான். பைத்தியம் தப்பாக சொல்லி கொடுத்தோம், இன்றைக்கி அந்த சொட்டைக்கிட்ட மாட்டிட்டு என்ன அடி வாங்க போதோ தெரியல அப்படி சொல்லி சிரிச்சிட்ருக்கான். ஸோ கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. சரி ஜங்குக்கு விண்டோ கிட்ட தான் உட்காந்துட்ருக்கான். அப்போ கரெக்டாக பிரின்சிபல் ஜேகே கிளாஸ் தாண்டி போகிறாரு. ஜேகே உடனே இன்றைக்கி ஒரு பெரிய சம்பவம் இருக்குது பக்கத்து கிளாஸில் அப்படி சொல்லிட்டு சிரிச்சிட்ருக்கான். அப்போ ஜேகே கிளாஸில் சார் ஜங்குக் வெளில போ அப்படின்றாரு. உடனே ஜேகே தெரிஞ்ச விஷயம் தானே, போயிட்டா போச்சு அப்படி சொல்லிட்டு வெளில புக் எடுத்துகிட்டு போய் நிற்கிறான். உன் கிளாஸ்க்குள்ளே சார் என்ட்ரி ஆகிறாரு. என்ட்ரி ஆகிட்டு எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்ருக்காரு, என்ன எல்லாம் சமூக பார்த்துட்டிங்களா அப்படின்னு. எல்லோரும் பார்த்துட்டோம் அப்படி சொல்லி கத்திட்டுருக்காங்க. இப்போ சார் சரி நான் நேம் எழுதி போட்டியா அப்படின்னு கேட்குறாரு ஸ்டூடெண்ட்டை. அப்போ அந்த பையனும் எழுதிட்டேன் சார், உங்கள்கிட்ட தான் பவுச் இருக்குது அப்படி சொன்னோடனே சாரும் சரி ஓகே நான் வந்து ஒரு நேம் எடுக்கிறேன், வந்து சமூக போடுங்க அப்படி சொன்னோடனே எல்லோரும் ஓகே சொல்லிட்டு உட்காந்துட்ருக்காங்க. ஸோ கரெக்டாக வந்து அவர் பவுச்லேருந்து ஒரு நேம் எடுக்கிறாரு. கரெக்டாக அதில் வயன் நேம் இருக்குது. நீங்கள் செத்தோம் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க. ஒன்று சார் வயன் இந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணுவா அப்படின்னு கூப்பிட்றாரு. நீங்களும் சரி போவோம் அப்படி சொல்லிட்டு போகிறீங்க. போயிட்டு ஜேகே சொல்லி கொடுத்த மாதிரியே நீங்கள் ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணுறீங்க. லைக் உங்களுக்கு ஜேகேவும் தப்பாக சொல்லி கொடுத்துருப்பான், நீங்கள் அதை அப்படியே பிசு தட்டாமல் அப்படியே போட்டுட்ருக்கீங்க. சார் பார்த்துட்ருக்காரு, இந்த பொண்ணு கரெக்டாக தான் மெத்தட் போடுதா இல்லையான்னு பார்த்துட்டே இருக்காரு. நீங்கள் எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து 54 தான் வருது ஆன்சரு. நீங்கள் போட்டு முடிச்சுட்டு சார் நான் போட்டுட்டேன் அப்படின்றீங்க. சார் கரெக்டாக இது அப்படின்றாரு. நீங்கள் ஒன்று கரெக்டுன்னு நினைக்கிறேன், கரெக்டு தான் சார் அப்படி சொல்கிறீங்க. ஒன்று சார் சரி உன் புக்கை எடுத்துகிட்டு வா போ அப்படின்றாரு. நீங்கள் ஒன்று இந்த எடுத்துகிட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு புக்கை கொடுக்குறீங்க. பார்த்தா அதில் வந்து 74ன்னு இருக்குது. சார் ஒயன் இதில் 74ன்னு இருக்குது ஆன்சரு, நீ என்ன 54ன்னு போட்டிருக்க? சார் இதேமாதிரி தான் சார் ஒரு சம்மில் 64ன்னு ஆன்சர் வந்துருந்துச்சு, ஆனால் 54 தான் சார் ஆன்சரு, எங்கள் செம்ம காட்டு அப்படின்னு நினச்சி நீங்கள் காட்டுறீங்க. பார்த்தா இல்லை நீங்கள் இது புக் பிரிண்டிங் மிஸ்டேக்கு அப்படி சொல்லிட்டு தமிழ் எழுதி வச்சுருக்கீங்க. சார் அதை பார்த்துட்டு என்ன வயன் எந்த ஸ்கூலில் உனக்கு பிரிண்டிங் மிஸ்டேக்கில் மாற்றி வருது அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் ஒன்று இல்லை சார் எங்கள் அண்ணன் தான் சொல்லி கொடுத்தான். யார் உங்கள் அண்ணன்? பக்கத்து கிளாஸில் இருக்கான். சரி இப்போ கூட்டு வா அப்படி சொன்னால் நீங்கள் ஒன்று ஓகே அப்படி சொல்லிட்டு வெளில வரீங்க. பார்த்தா ஜேகே நிற்கிறான். நீ நேராக ஜேகே கிட்டே போயிட்டு ஜங்குக் உங்களை சார் கூப்பிட்டாரு வாங்க அப்படின்றீங்க. ஒன்று ஜேகே யார்? அதான் பிரின்சிபல் சார் கூப்பிட்டாரு. எதுக்கு அந்த சொட்டை என்ன கூப்பிட்டான்? இல்லை நீங்கள் சொல்லி கொடுத்தீங்களா செம்ம, அதுதான் அவங்களுக்கு தப்பாக தான், அதான் அவங்களை கூப்பிட்டு வர சொன்னார், வாங்கண்ணா போகலாம் அப்படி சொல்லிட்டு நீங்கள் திரும்புறீங்க. ஜேகே என்னால் வர முடியாது போடி அப்படின்றா. நீங்கள் ஒன்று ஐயோ நீங்கள் வாங்க இல்லைன்னா ஒரு நடிப்பார் வாங்க அப்படின்றீங்க. ஒன்று ஜேகே வர முடியாது சொல்கிறேன்ல, இப்போ நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஜேகே விழுக்கிறீங்க. ஜேகே இவ கிட்டேருந்து அப்படி சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு டெரஸ்க்கு கூப்பிட்டு போகிறான். நீங்களும் ஜேகே கூட போகிறீங்க. நீங்கள் டெரஸ்க்கு போய்ட்டு ஜேகே பார்த்துட்டு எதுக்கு இங்கே கூப்பிட்டு வந்தீங்க? எதுக்கு அந்த சொட்டைக்கிட்ட என்னை கூப்பிட்டு போகிற? அண்ணா இங்கே எதுக்கு கூப்பிட்டு வந்தீங்க? அண்ணன் சொல்லாதடி. நான் அண்ணன் தான் சொல்லுவேன், அண்ணன் சொல்லாத, அண்ணன் தான் சொல்லுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஜேகே உங்கள் லிப்ஸில் வந்து அப்படியே கிஸ் பண்ணுறான். நீங்கள் ஷாக்காக அப்படியே நிற்கிறீங்க. ஜங்குக்கு இப்போ எங்கடி அண்ணன் சொல்லு பார்ப்போம் அப்படின்றான். நீங்கள் ஒன்று
ஆ ஆ ஆ, ஆ. எங்கடி சொல்லு, என்ன வாயில் வந்து வார்த்தையே வர மாட்டேது. அவள் கரெக்டாக பெல் அடிக்குது என்ன ஜேக்கு. சரிடி நான் கீழே போகிறேன் வந்துடு சொல்லிவிட்டு ஜேகே கீழே போயிடறான். நீங்கள் ஸ்டாச்சுவாக நின்றுட்டுருக்கீங்க மேலே. ஜேகே அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட நின்றுட்டுருக்கான். ஸோ அகைன் பெல்லு முடியுது. ஜேகே என்ன இவ இன்னும் மேலேருந்து வரவே இல்லை, என்ன பண்ணிகிட்ருக்கா அப்படி சொல்லிட்டு ஜேகே மேலே வரான். பார்த்தா நீங்கள் அகைன் அப்படி தான் ஸ்டாச்சு மாதிரி நின்றுட்டுருக்கீங்க. ஜேகேக்கு வந்து என்ன பண்ணுறேன்னு தெரில. உங்ககிட்ட வந்து ஒயன் என்னடி பண்ணிகிட்ருக்க அப்படின்றான். நீங்கள் ஒன்று ஆ ஆ அப்படின்றீங்க. ஒன்று ஜங்குக்கு உங்களை ஷேக் பண்ணிவிட்டு ஏய் இங்கே என்னடி பைத்தியமாக நின்றுட்டுருக்க, என்னடி பிரச்சனை உனக்கு அப்படின்றான். நீங்கள் ஒன்று அண்ணா இப்போ எதுக்கு நீங்கள் கிஸ் பண்ணீங்க, கிஸ் பண்ணா ஐயோ அண்ணா இருங்க எங்கள் அம்மாக்கிட்டே சொல்கிறேன், கிஸ் பண்ணால் குழந்த பிறக்கும் தெரியுமா, எனக்கு குழந்த பிறக்க போகுது, நீங்கள் அவ்வளோதான் இருங்க எங்கள் அம்மாக்கிட்டே சொல்கிறேன் அப்படின்றீங்க. அவனை ஜங்கு சிரிச்சிட்டு ஹேய் என்னடி 90s கிட்ஸா அப்படின்றான். நீங்கள் ஒன்று ஆமாம் 90s கிட்ஸ் தான், அதுக்கு ஹேய் கிஸ் பண்ணால் குழந்த பிறக்குன்னு யார் சொல்லி கொடுத்தா, எங்கள் அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. ஓ உங்கள் அம்மா இதெல்லாம்மா சொல்லி தருவாங்க. ஆமாம் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க, நீங்கள் கிஸ் பண்ணிட்டீங்களே இருங்க அப்படி சொல்கிறீங்க. உங்கள் ஜேகே ஓ அப்போ 2 கிஸ் பண்ணால் 2 குழந்த பிறக்குமா அப்படின்றாரு. அப்போ நீங்கள் ஆமாம் பிறக்கும், இப்போ என்ன அப்படின்னு ஜேகே மட்டும் கிஸ் பண்ண கிட்ட வராரு. நீங்கள் ஜேகே தலையை விட்டு கீழே ஓடுறீங்க. ஸோ நீங்கள் கீழே ஓடாமல் கரெக்டாக உங்கள் ஆப்போசிட்டில் பிரின்ஸிபல் வராரு. நீங்கள் அப்படியே அவரை இடிச்சிடுறீங்க. உங்கள் சார் உடனே ஹேய் எங்கே கண்ணு வச்சுட்டு வர, எங்கேருந்து வர ஒய் நீனு அப்படின்றாரு. கரெக்டாக ஜேகேவும் தோத்துட்டு பின்னாடி வரான். உன்னை ஜேகே சார் பார்த்துட்றாரு. நீங்கள் வந்து இடிச்சோடனே ஜேகே ஐயோ மாட்டினாடா இவன் இன்னைக்கு அப்படின்னு நினச்சிட்டு நிற்கிறான். ஒன்று சார் ஒயன் கிளாஸ்க்கு போ அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஓடிடுறீங்க. ஜேகே பார்த்து டேய் டெரஸில் என்னடா பண்ணிகிட்டு இருந்தீங்க 2 பேரும். சார் நாங்கள் எதுவும் பண்ணிட்டு இல்லை. இப்போ நீங்கள் எதுக்கு அதை கேட்குறீங்க. டேய் நான் வந்து ஸ்கூல் பிரின்ஸிபல், என்ன பண்ணிகிட்ருக்க நீ, நான் தான் ஒன்றும் பண்ணேன்னு சொல்கிறேன்ல நவருங்க அப்படி சொல்லிட்டு ஜேகே நகர்றான். இன்னும் சார் ஜேகேவோட சட்டையை பிடிச்சிட்றாரு. இன்னும் ஜேகே டி சொட்டை நான் தான் சொல்லிட்டேன்ல, சும்மா இப்போ எதுக்கு என் சட்டையெல்லாம் பிடிச்சிட்ருக்க, கையேடு அப்படி தட்டி விட்டுட்டு ஜேகே போயிடுறான். இந்த சாருக்கு செம்மையாக கோவம் வருது. சார் ஜேகேவோட அப்பா கால் பண்ணிவிட்டு ஹலோ அப்படின்றாரு. ஒன்று ஜேகே அப்பா சொல்லுங்கள் சார், இதேமாதிரி நாளைக்கு மீட்டிங் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வரீங்க நாளைக்கு காலையில் ஸ்கூலுக்கு அப்படின்றாரு. இன்னும் ஜேகே அப்பாவும் ஓகே சார், வரும்போது உங்கள் பையன் ஜேகேவையும் கூப்பிட்டு வாங்க அப்படி சொல்லிட்டு வச்சிடறாரு. இங்கே ஜேகே அப்பா சரி ஏதோ கூப்பிட்ருக்காரு போகும் அப்படின்னு நினச்சிட்டு அவரும் கேஷுவலாக இருக்கார். ஸோ ஸ்கூல் அப்படியே முடியுது. நீங்கள் ஜேகே கூட போகிறீங்க வீட்டுக்கு போனோடனே உங்கள் அம்மா கிட்டே போயிட்டு அம்மா நான் உனக்கு கேட்கவா அப்படின்றீங்க. அப்போ உங்கள் அம்மா என்ன நானும் சீக்கிரமாக கேளு ஒயன், உன்கிட்ட பேசி நான் டைமை வேஸ்ட் பண்ண விரும்பலை அப்படின்றாங்க. நீங்கள் உடனே அம்மா சரி நான் கேட்குறேன், கிஸ் பண்ணால் குழந்தை வந்துருமாம்மா அப்படின்றீங்க. அப்போ உங்கள் அம்மா உங்கள் மண்டையிலே ஒன்று போட்டுட்டு என்ன வயசாகுது இதெல்லாம் கேட்டுட்ருக்க, அறிவில்லை அப்படின்றாங்க. நீங்கள் ஒன்று அம்மா சொல்லுங்கம்மா எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்றீங்க. அப்போ உங்கள் அம்மாவும் ஆமாம் ஒயன் கிஸ் பண்ணால் குழந்த பிறந்துரும் அப்படின்றாங்க. நீங்கள் உடனே அச்சோ அப்போ எனக்கு குழந்த பிறந்துடும் போலையே அப்படி சொல்லி நிற்கிறீங்க. அப்போ உங்கள் அம்மா அகேன் என்னாச்சு எதுக்கு இதை கேட்ட, இல்லைம்மா சும்மா தான் கேட்டேன் அப்படி சொல்லிட்டு நீங்கள் ரூமுக்கு ஓடுறீங்க. ஸோ நீங்கள் ரூமுக்கு போயிட்டு பெட்டு மேலே உட்காந்துட்டு ஐயோ அப்போது எனக்கு குழந்த பிறந்துருமா, இப்போ என்ன பண்ணுவேன், அப்பாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், அம்மாவுக்கு தெரிஞ்சால் தோசைப்பட்டிலே அடிப்பாங்க, இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படி சொல்லிட்டு நீங்கள் உட்காந்துட்ருக்கீங்க. அப்போது உங்கள் பால்கனி பக்கத்தில் சவுண்டு கேட்குது. நீங்கள் வெளியில் போய் பார்க்குறீங்க. பார்த்தா அங்கே ஜங்குக்கு வந்து டான்ஸ் ஆடிட்டுருக்கா, சவுண்டு கேட்குது. நீங்கள் ஒன்று இவன் மட்டும் கிஸ் பண்ணிவிட்டு ஹாப்பியாக தான் இருக்கான், நான் தான் இங்கே செத்துட்ருக்கேன் அப்படி சொல்லிட்டு நீங்கள் டி யூசு பயலே உனக்கு இருக்குடா அப்படி சொல்லிட்டு நீங்கள் புலம்பிகிட்டே இருக்கீங்க. ஜங்குக்கு ஏதோ வந்து மம்மல் பண்ணுற சவுண்ட் கேட்குது. ஜங்குக்கும் யார் இது அப்படி சொல்லிட்டு அகைன் வந்து அவன் பால்கனியில் நின்று பார்க்குறான். பார்த்தா நீங்கள் தான் வந்து புலம்பிகிட்டே இருக்கீங்க. ஐயோ இன்றைக்கி ஒரு கிஸ்க்கே ஒரு குழந்த, அவன் 2 கிஸ் பண்ணுறேன்னு சொன்னான், அப்போ 2 குழந்த வந்துருமோ அப்படின்ட்டு இருக்கீங்க. உடனே ஜங்குக்கு சிரிச்சிட்டு பைத்தியம் நம்பிட்டு இருக்காளா இன்னும் இதை, இனிமேல் இருக்குது இவளுக்கு, இதை வச்ச இவளை இனிமேல் பயமுத்திட்டுருக்கலாம் அப்படி சொல்லிட்டு ஜங்குக்கு மகையை வந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கான். நீங்கள் பெட்டில் அதை உட்காந்துட்டு ஐயோ ஒரு குழந்த கன்ஃபார்ம், மறுபடியும் 2வது வாட்டி கிஸ் பண்ணால் 2 குழந்த வந்துடும் அப்படி சொல்லிட்டு நீங்கள் பயந்துட்டு அப்படியே தூங்கிடுறீங்க. உங்கள் அப்பா வராரு. வந்துட்டு உங்கள் அம்மா கிட்ட எங்கே ஒயன் சாப்பிட்டாளா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ உங்கள் அம்மா இல்லைங்க அவள் ரூமுக்கு போனால் அதுக்கப்புறம் கீழே இறங்கி வரவே இல்லை, என்னாச்சு பாத்தியா, தெரிலங்க எனக்கு கொஞ்சம் வேலை பிஸியாக இருந்தேன் அதனால் கண்டுக்கல
அப்போ அவங்க அப்பா, உனக்கு என்னைக்காச்சும் பிஸி இல்லாமல் இருந்திருக்கியா, பொண்ணு எங்கேயாச்சும் நீ பார்க்குறியா, உனக்கு என்ன நான் சொல்கிறது அப்படி சொல்லிட்டு நேரம் ரூமுக்கு வராரு. பார்த்தா நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் அப்பா அவங்க எழுப்ப கூட முடியல. உங்கள் அப்பா அப்படியே வந்து கீழே வந்துடுறாரு. ஸோ நைட் அப்படியே போகுது. ஸோ காலையிலே ஜேகே கிளம்பிட்டான் ஸ்கூலுக்கு. அப்போ அவங்க அப்பா வந்து, ஜேகே இன்னைக்கு நீ சைக்கிளில் போவேணா, என் கூட பைக்கில் வா. ஏன் டேட் என்னாச்சு? நீ வானா வாடா, எதுக்குடா நோனி கொஸ்டின் கேட்டுட்ருக்க. அப்போ டேட், அப்போ வயன் அவளை அவங்க அப்பா கூப்பிட்டு வந்துப்பாரு, நீ வா அப்படி சொல்லிட்டு ஜேகே கூப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போகிறாரு. ஸோ ஸ்கூலுக்கு போனால் பிரின்ஸிபலுக்கு வந்து நேராக வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ பிரின்ஸிபல் உள்ளே என்ட்ரி ஆகிட்டு வந்து உட்காராரு. உன்னை ஜேகே அப்பா, சொல்லுங்கள் சார், ஏதோ எமர்ஜென்சி சொன்னீங்க, என்ன விஷயம், திடீர்னு மீட்டிங்கு? உங்கள் பையனுக்கு வர வாய் கொழுப்பு அதிகமாகிட்டே போகுது. அவன் என்னையே பார்த்து சொட்டன்றான். என்ன நினச்சிட்ருக்கான் உங்கள் பையன் அப்படின்றாரு. அப்போ ஜங்குக்கு, அப்பா சொட்டன்னு தானப்பா சொல்லுவாங்க, இவர் என்னப்பா புதுசாக டைலாக் விடுறாரு அப்படின்றான். அப்போ அகெயின் சார், பார்த்தீங்களா உங்கள் பையன் உங்கள் முன்னாடி எவ்வளோ திமிராக பேசிகிட்ருக்கான் அப்படின்றாங்க. அப்போ ஜேகே அப்பா, விடுங்க சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஜங்குக்கு வாயை மூடான்டா. அப்பா உண்மையை சொன்னால் ஏன்ப்பா அந்த ஆள் கோவம் வருது? ஜங்குக்கா வாயை மூடிக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி சொன்னோன்னே ஜேகே அமைதியாக இருக்கா. உடனே சார், இங்கே பாருங்கள் சார், 1 வீக் உங்கள் பையனை நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் பையனை வீட்டில் வச்சுக்கோங்க 1 வீக்கு. அதுக்கப்புறம் இதே மாதிரி பேசினானா இந்த ஸ்கூலை விட்டு கூப்பிட்டு போயிடுங்க. எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பையன் தேவையே இல்லை எங்கள் ஸ்கூலுக்கு, நீங்கள் கூப்பிட்டு போயிடுங்க சார் அப்படின்றாரு. அப்போ ஜேகே அப்பா, இல்லை சார் அவன் இதுக்கப்புறம் இப்படி பேச மாட்டான், இந்த 1 வீக் நான் பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு ஜேகே அப்பா வந்து ஜேகே கூப்பிட்டு வெளில வராரு. உடனே ஜங்குக்கு, அப்பா அவன் கிடக்கிறான் சொட்டை, அவன் சொல்கிறதான் கேட்குறியாப்பா நீ அப்படி கேட்கணுமே. ஜேகே அப்பா, டேய் அதுக்கு நீ இவ்வளோ வாழாலாம் இருக்காதடா, அமைதியாக இருடா, ஏன்டா அப்படி பண்ணிகிட்ருக்க. அப்பா எனக்கும் 1 வீக் டைம் வேணும்னு நினச்சேன், அவனே கொடுத்துட்டான் லீவை, சரி வாப்பா வீட்டுக்கு போவோம் அப்படி சொல்லிட்டு ஜேகே அப்பா கூட்டின்னு போகிறான். அப்போ வந்து ஜேகேக்கு உங்களுக்கு ஞாபகம் தான் வருது. ஒன்று ஜங்குக்கு, அப்பாப்பா இருப்பா ஒரு 2 செகண்ட் தான் தொயிரு அப்படி சொல்லிட்டு நேரம் கிளாஸ்க்குள்ளே வரான். பார்த்தா அவங்க சீட்டில் நீங்கள் இல்லவே இல்லை. அப்போ ஒரு பொண்ணுக்கிட்ட, ஹேய் வயன் வரல? அப்போ அந்த பொண்ணு, இல்லைண்ணா வயன் வரல, அவள் லீவு நினைக்கிறேன் இன்னைக்கு அப்படி சொன்னோன்னு ஜேகேக்கு ஒன்றுமே புரியல. என்னாச்சு லீவா? சரி நான் நேராக போய் அவளை வீட்டில் போய் பார்த்துக்கிறேன். சரி ஓகேம்மா நீ போ அப்படி சொல்லிட்டு ஜங்குக்கு வந்து ஜங்குக்கோட அப்பா கூட போயிடுறான். ஸோ ஜேகே அப்பா வந்து ஜங்குக்கு வந்து வீட்டில் விட்டுட்டு, சரிடா வீட்டுக்கு போ, உங்கள் அம்மா கிட்ட எதுவும் சொல்லிக்காத, ஸ்கூல் லீவ் விட்டாங்க மட்டும் சொல்லிக்கோ, இதெல்லாம் சொன்னால் அம்மா ஃபீல் பண்ணுவா அப்படின்றாரு. அப்போ ஜங்குக்கும், சரி டேட் நான் வயல் வீட்டுக்கு போகிறேன் அப்படி சொல்லிட்டு நேராக அவங்க வீட்டுக்குள்ளே தான் வரான். ஸோ உங்கள் அம்மா கிச்சனில் தான் இருக்காங்க. ஜேகே உங்கள் அம்மாகிட்ட போயிட்டு, ஆண்டி வயனுங்க, அவளுக்கு தான் ஏதோ ஃபீவர்ப்பா, அதான் எனக்கு ஸ்கூலுக்கு அனுப்பலை, உள்ளே தான் இருக்கான், நீ ஏன் ஸ்கூலுக்கு போகல? ஆண்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஸ்போர்ட்ஸ் விஷயமா எனக்கு லீவ் விட்டாச்சு, சரி நான் வயனை பார்க்க போகிறேன் அப்படி சொல்லிட்டு ஒரு ரூமுக்கு வரான். நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க. ஸோ ஜேகே உங்கள் பெட்டில் வந்து உட்காந்துட்டு உங்கள் காதுகிட்ட வந்து, ஹேய் என்னடி ஒரு கிஸ் பண்ணால் குழந்த பிறக்க சொன்னாங்க, 2வது வாட்டி கிஸ் பண்ணவா அப்படின்னு கேட்குறான். நீங்கள் டக்குன்னு ஏஞ்சிட்டு, ஜங்குக் எதுக்கு நீ உள்ளே வந்த, வெளில போ அப்படின்றீங்க. உடனே ஜேகே, என்னடி பயத்தில் என்ன ஃபீவர் அடி அப்படி சொல்ல தொட்டு பார்க்குறான். ஸோ உங்களுக்கு ஃபீவர் அடிக்குது. ஜேகே உடனே ஒயின் ஹாஸ்பிட்டல் போயாடி அப்படின்னு கேட்குறான். நீங்கள் உடனே, அதெல்லாம் உனக்கு ஏன், உன்னால தானே ஃபீவர் வந்துச்சு, எனக்கு சும்மா இதெல்லாம் கேட்டிருக்காது, நோந்து போ அப்படி சொல்லிட்டு நீங்கள் நோந்து போகிறீங்க. உடனே ஜங்கு உங்கள் பிடிச்சி இழுத்துட்டு, ஏய் ஹாஸ்பிட்டலுக்கு போனியா இல்லையா? போகலை, அம்மா டேப்லெட் கொடுத்தாங்க அதே போட்டேன், இதுவே ஓகே தான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் மட்டும் படுக்கிறீங்க. உடனே ஜங்குக்கு, ஹே லூஸ் அடிக்கி, இவ்வளோ ஃபீவர் அடிக்குது, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகாமல் டேப்லெட் கொடுத்தாங்களா, கிளம்புடி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படி சொல்லி இழுக்கிறான். நீங்கள் உடனே ஜங்கு கைச்சேடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மல் ஃபீவர் தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. உடனே ஜேகே, பசிக்குது அடி இரு அப்படின்னு சொல்லிட்டு நேராக கீழே போயிட்டு உங்கள் அம்மா கிட்ட, ஆண்டி எனக்கு என்ன ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ உங்கள் அம்மாவும், இந்தப்பா கஞ்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படி சொல்லி கொடுக்குறாங்க. உடனே ஜேகே அதை வாங்கிட்டு உங்கள் ரூமுக்கு தான் வரான். அப்போ அங்கே ஜங்குக்கு அம்மாவும் உங்கள் அம்மாவும் நிற்கிறாங்க. உடனே ஜங்குக்கு அம்மா, என் பையனுக்கு எவ்வளோ அக்கறை வயன் மேலே அப்படின்றாங்க. உடனே உங்கள் அம்மா, ஆமாம் வயன் மேலே ஜேகேக்கு ரொம்ப அக்கறை இல்லை அப்படி சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ஜேகே வந்து உங்களுக்கு ஃபுட்டு ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கான், நீங்களும் சாப்பிட்டுட்ருக்கீங்க. ஸோ ஜேகே டேப்லெட் கொடுத்துட்டு, வயன் ரெஸ்ட் எடுறி நல்லா அப்படி சொல்கிறான். நீங்களும் படுத்துட்டு ஓகே அப்படி சொல்லி ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கீங்க. ஸோ இப்படி தான் உங்கள் லைஃப் போயிட்டுருக்கு. நீங்கள் கரெக்டாக 10th ரீச் ஆகிறீங்க. ஸோ 10th நீங்கள் வரும்போது ஜேகேக்கு இங்கே வந்து ரிசல்ட்டு. ஜேகே, ஐயோ இந்த ரிசல்ட்டை நினச்சாலே எனக்கு பக்குன்னு இருக்கே அப்படின்னு நினச்சி ரிசல்ட்டு பார்க்குறாங்க. பார்த்தா ஜேகே ஜஸ்ட்டு பாஸு. நீங்கள் உடனே, அடே மக்கு ஜஸ்ட்டு பாஸாடா எடுத்த, இதுக்கு எதுக்குடா பீத்திக்கிட்ட,
வெள்ளையும் சொல்லியுமா அலைஞ்சிட்ருக்கீங்க அப்படி சொல்லிட்டு நீங்கள் கலாய்க்கிறீங்க. ஜேகேக்கு செம்மையாக கோவம் வருது. ஜேகே நில்றி அப்படின்றா. நீங்கள் உடனே மானங்கட்ட பையலே வெள்ளையும் சொல்லியுமா இது அலைஞ்சிட்டு இருந்தீங்கடா நீ ரூம்புள்ள அப்படி சொல்லிட்டு நீங்கள் ஓடுறீங்க. ஜேகே அவங்களுக்கு தொத்திட்டே வரான். ஸோ நைட் டைம் தொத்திட்டே வரான். நீங்கள் அகைன் ஓடிட்டே இருக்கீங்க. ஸோ கரெக்டாக வந்து ரைன் வருது. நீங்கள் ரைன் வந்து சொல்லிட்டு ஒரு மரத்தை கிட்ட போய் அப்படியே போய் நீங்கள் உட்காடுறீங்க. இன்னும் ஜேகே ஹேய் என்ன சொன்னேன் வெள்ளையும் சொல்லியும் அலையிறேண்ணா ஏண்டி பாஸ் ஆகிட்டால ஏதோ ஃபெயில் ஆன மாதிரி பேசிகிட்டு இருக்க. ஜஸ்ட்டு பாஸ் தானே ஆனேன் அதுக்கு எதுக்கு மாசின்னு அப்படி சொல்லிட்டு நீங்கள் திரும்புறீங்க. இன்னும் ஜேகே உங்கள் சின்ன பிடிச்சிட்டு ஹேய் என்ன ஜஸ்ட்டு பாஸ் ஆனால் என்னெல்லாம் பார்க்க மாட்டியா அப்படின்றா. நீங்கள் ஒன்று நான் ஏன் உன்னை பார்க்கணும்? ஹேய் என்னடி நான் ஏன் பார்க்கணுன்னு கேட்குற? ஆமாம் நான் ஏன் உன்னை பார்க்கணும்? ஒயன் உனக்கு என் மேலே ஃபீலிங்ஸ் இல்லையாடி? நீ உனக்கு கீழே குடிச்சிட்டு ஃபீலிங்ஸா அப்படின்னா என்ன? ஏய் என்னடி ஃபீலிங்ஸ் தான் என்னன்னு கேட்குற? இப்போது ஃபீலிங்ஸ் இல்லாமல் தான் நான் அன்றைக்கி கிஸ் பண்ணியா அப்படின்றான். நீங்கள் உடனே நான் எங்கே உனக்கு கிஸ் பண்ணேன் நீ தானே பண்ண. ஏய் அப்போ நான் பண்ணும் போது நீ அக்செப்ட் பண்ணலடி அது பேர் என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை தெரியாமல் கொடுத்துட்டேன் விடு அப்படி சொல்லி நீங்கள் எழுந்துறீங்க. ஜேகே அவன் கையை பிடிச்சிட்டு ஏய் அப்போது இது எதுக்கு நீ அண்ணன் கூப்பிட மாட்டேற? நீ தான் கூப்பிட வேணான்னு சொன்னேன் அதான் நான் அண்ணன் கூப்பிடல. ஒயன் என்னை வெறுப்பேற்றிட்டு இருக்காதடி. அன்னைக்கு அண்ணன் கூப்பிட வேணாம் சொல்லி தான் கிஸ் பண்ணேன் அதாவது அண்ணனே கூப்பிடலையே இப்போ என்னடி இப்படி சொல்லிட்டு இருக்க? இங்கே பாரு ஜங்கோக் எனக்கு உன் மேலே ஃபீலிங்ஸ்லாம் எதுவும் கிடையாது கையை விடு அப்படி சொல்லிட்டு நீங்கள் போகிறீங்க. ஜேகே அகைன் கையை பிடிச்சிட்டு ஏய் கண்ணை பார்த்து பேசுடி அப்படின்றான். நீங்கள் உடனே ஜங்கோக் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்க? ஷேய் கண்ணை பார்த்து மட்டும் பேசு என்னை பிடிக்கலையா உனக்கு? ஜங்கோக் உனக்கு என்ன ஏஜ் ஆகுது எனக்கு என்ன ஏஜ் ஆகுது? நீ இப்போ தான் 11th நான் இப்போ தான் 10th இதில் என்ன ஜங்கோக்? ஏய் என்னை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா நான் சொல்லணுமா? ஒயன் சொல்லு ஒயன் வெறுப்பேற்றி பார்க்காத என்ன. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு இப்போ என்ன? ஓ அப்போ பிடிச்சிருந்தா நீ லவ் பண்ணுவல்லடி? ஜங்குக் எனக்கு உன்னை பிடிச்சதா மட்டும்தான் இருக்குது நான் லவ் பண்ணுறேன்னா அவன்கிட்ட சொல்லவே இல்லை. ஓ அப்போது நீ லவ் பண்ணல அப்படி தானே? ஆமாம் நான் லவ் பண்ணலை போதுமா ஆளை விடு அப்படி சொல்லிட்டு டேர்ன் பண்ணுறீங்க. ஜங்குக் அகைன் கையை பிடிச்சிட்டு ஒரு லிப் லாக் பண்ணுறான். நீங்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. பட் நீங்கள் திருப்பி வந்து பேக் கிஸ் பண்ணல. ஜங்குக்கு நல்லா கிஸ் போஸ்ட் பண்ணி கொடுக்குறான். நீங்கள் அகெயின் வந்து ஜங்குக்கு வந்து லிப் லாக் பண்ணுறீங்க பேக்கப் பண்ணுறீங்க. ஸோ ஜேகேவும் நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டாக கிஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அந்த ரைனியில். ஸோ 2 பேருக்கு டீப் கிஸ் போயிட்டே இருக்குது. சடனாக 2 பேர் கிஸ்ஸை பிரேக் பண்ணிட்டு ப்ரீத் பண்ணிகிட்ருக்கீங்க. இன்னும் ஜேகே உங்களை பார்த்து ஸ்மைல் பண்ணுறா. நீங்கள் ஷையாக கீழே விழுகிறீங்க. ஸோ ஜேகே உங்கள் ஷோல்டரை பிடிச்சிட்டு ஹேய் என்னடி என்னை பிடிச்சிருக்க லவ் பண்ணலன்னு சொன்னேன் அப்புறம் உன்னை கிஸ் பண்ண மாட்டேன் பேக் கிஸ் பண்ணுற அது என்னதுடி? அப்போ நீங்கள் இல்லை எனக்கு பண்ணணும்னு தோணுச்சு பண்ணேன். ஓ சரி பண்ணணும்னு தோணுச்சானே? எனக்கு 2-3 பொண்ணுங்க சொல்லிகிட்டு இருந்தாளுங்க நான் நல்லா இருக்கேன் அழகாக இருக்கேன்னு ப்ரப்போஸ் வந்துச்சு. நான் அவளுங்களுக்கு போய் கிஸ் பண்ணிக்கிறேன் கிளம்பு அப்படி சொல்கிறான். நீங்கள் உடனே ஜெய்கி சட்டையை பிடிச்சிட்டு டேய் பன்னி பயலே என்னை தவிர வரி எவ்வளோவாச்சும் நீ கிஸ் பண்ண நினச்சிக்கோ அந்த லிப்ஸை கடிச்சிருவேன் அப்படி சொல்லிட்டு நீங்கள் அப்படியே சிரிக்கிறீங்க. இன்னும் ஜேகே சிரிச்சிட்டு அதானே பார்த்தேன் குட்டிச்சி நீ ரொம்ப ஓவராக பண்ணுறடி அப்படின்றா. நீங்கள் உடனே சிரிச்சிட்டு ஆமாடா வண்டி அப்படி தான் பண்ணு வா வீட்டுக்கு போகலாம் அப்படி சொல்லி நீங்கள் ஜேகே கூட வரீங்க. ஸோ நீங்கள் வீட்டுக்கு வரும்போது உங்கள் அம்மா சரி ஜேகே அம்மா எல்லோரும் ஒன்றா தான் இருக்காங்க. ஸோ உங்கள் 2 பேர்த்தையும் பார்த்துட்றாங்க. அவங்க க்யூட்டாக ஸ்மைல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுவுமே கண்டுக்காம நீங்கள் ஃப்ரெஷ்ஷப் பார்க்க போயிடுங்க. ஸோ இப்படியே தான் போயிட்டுருக்கு. நீங்கள் கரெக்டாக 10th வந்து முடிக்கிறீங்க. ஜேகே அங்கே 11th முடிச்சிடுறாரு. ஸோ நீங்கள் லீவில் இருக்கீங்க. அப்போ உங்கள் அப்பா வந்து உங்ககிட்ட வராரு. நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க. உங்கள் அப்பா உங்ககிட்ட வந்து ஒயன் எழுந்துமா அப்படின்றாரு. நீங்கள் உடனே டேடு என்ன டேடு உங்களுக்கு பிரச்சனை தூங்கும் போது தான் எழுப்புவீங்களா? ஒயன் எழுதுமா முக்கியமான விஷயம். என்னப்பா ஒயன் நம்ம இங்கேருந்து காலி பண்ண போகிறோமா? என்னது காலி பண்ண போகிறோமா எதுக்குப்பா? ஒயன் இல்லை அப்பாவுக்கு மறுபடியும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டாங்க சியோலுக்கு அதனால் இங்கேருந்து காலி பண்ணியே ஆகணுமா? என்னப்பா உங்கள் டிபார்ட்மெண்ட் இது சியோலில் இருந்தால் பூஷன்ல இருந்தால் சியோல் என்ன நினச்சிட்ருக்கானுங்க? அம்மா அப்படிலாம் பெரியவங்களை பேசக்கூடாது எழுந்து. நீங்கள் ஒன்று எழுந்துட்டு இப்போ என்ன நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகணும் அகைன் இந்த பெட்டெல்லாம் காலி பண்ணிடுங்க அதானே போகிறேன் அப்படி சொல்லி நீங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆக போகிறீங்க. ஸோ அங்கே நடந்த மாதிரி அகைன் உங்கள் பெட் எல்லாமே காலி பண்ணியாச்சு. நீங்கள் கீழே வந்துட்டு சரி அப்பா
நான் போய் ஜங்குக் கிட்ட சொல்லிட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு நீ ஜேகே கிட்ட போகிறீங்க. ஜேகே தூங்கிட்டு இருக்கா. நீங்கள் கிட்டே போயிட்டு டோரை க்ளோஸ் பண்ணிட்டு ஜேகே கிட்ட போகிறீங்க. ஸோ ஜேகே நல்லா தூங்கிட்டு இருக்கான். நீங்கள் கிட்டே போயிட்டு ஜங்குக் ஜங்குக் அப்படின்றீங்க. ஜேகே தூங்கும் போது யாரோட டிஸ்டர்ப் பண்ணுறது. நீங்கிட்ட போயிட்டு ஜங்குக் அப்படின்றீங்க. உன்னை ஜேகே வச்சுட்டு வேன் என்னடி என்ன தூங்கிட்டு இருக்கும்போது அவன் என் பெட்ரூமில் என்னடி பண்ணுறேன் எத்தனை மணிக்கு. டேய் அப்பாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருச்சான், நான் சியோலுக்கு போகிறேன். ஓ ஓ சியோலுக்காடி ஸ்கூலு? அதே ஸ்கூல் தான் வருவேன்னு நினைக்கிறேன். நீ என்னை மறந்துட மாட்டல? ஏய் துர்க்க சியோல் தானடி, வந்துட்டு பார்த்துட்டு போகிறேன், அதில் என்னடி இருக்குது, நானும் வருவேன் அடிக்கடி அப்படின்றீங்க. ஒன்று ஜேகே சரி பார்த்துப்போ ஓகேவா, மறந்துடாதடி அப்படின்றான். நீங்கள் ஒன்று அதெல்லாம் மறக்க மாட்டேனா பன்னி, மூஞ்ச பத்தியா மூக்கு அப்படி சொல்லிட்டு நீங்கள் வெளில வரீங்க. ஒன்று ஜேகே ஏய் என்னடி அப்படியே போகிற, கிஸ் பண்ணலாம் சொல்லித்தர மாட்டாங்களாடி அப்படின்றான். நீங்கள் ஒன்று ஆல்ரெடி இத்தனை கிஸ் பண்ண, எனக்கு எப்போ குழந்த பிறக்குன்னு எனக்கே தெரியல, நீ வர கிஸ் கிஸ்ன்னு சாவடிக்காதரா அப்படின்றீங்க. ஒன்று ஜங்குக்கு எங்கள் வாயா உனக்கு தர எங்கள் வாயா அப்படி சொல்லி கூப்பிட்றான். நீ ஒன்று என்னது நீ போகிறல்ல, ஸோ ஞாபகமாக இருக்கணும் அப்படி சொல்லிட்டு கை கிட்ட இழுத்து லிப் லாக் பண்ணுறான். ஸோ நீங்கள் லிப் லாக் பண்ணுறீங்க. ஸோ ஜேகேல ஓகேடி பார்த்துப்போ, நான் டெய்லி வந்து பார்க்குறேன் அப்படி சொல்கிறேன். நீங்களும் க்யூட்டாக சரிச்சிட்டு ஓகேடா வந்து பாரு அப்படி சொல்லி நீங்கள் போயிடுறீங்க. ஸோ ஜேகே ஏஞ்சி வந்து நிற்கிறான். கரெக்டாக வந்து உங்கள் வீட்டில் இருக்க திங்ஸ்லாம் எடுத்து பேக் பண்ணி வண்டியில் ஏற்றுறாங்க. ஜேகே மேலே வந்து பார்த்துட்ருக்கான். ஸோ நீங்கள் வந்து காரில் உட்காடுறீங்க. ஜேகே மேலே இருந்துட்டு அவன் டாட்டா காட்டுறான். நீங்களும் பாய் காட்டிட்டு போயிட்டுருக்கீங்க. ஸோ கரெக்டாக வந்து நீங்கள் ஒரு வேலை போயிட்டுருக்கீங்க. உங்கள் லக்கேஜ் மட்டும் இன்னொரு வேலை போகுது, உங்களோட திங்ஸ் எல்லாம். நீங்கள் அம்மா அம்மா வண்டி வேறு இடத்துக்கு போகுது, நம்ம எங்கேயோ போயிட்டுருக்கோம்மா அப்படின்றீங்க. அப்போ உங்கள் அம்மா அது ஒன்றும் இல்லை வயன், அங்கே போய் அதை அடிக்கிடுவாங்க, நீ வா நம்ம கொஞ்சம் வேலை திங்ஸ் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் சரிம்மா சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் அம்மா கூட தான் போயிட்டுருக்கீங்க. உங்கள் அம்மா நீங்கள் உங்கள் அப்பா 3 பேர் காரில் போயிட்டுருக்கீங்க. கரெக்டாக வந்து கார் இடத்துல ஸ்டாப் ஆகுது. நீங்கள் இறங்கிட்டு சரி என்ன திங்ஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னு டர்ன் பண்ணி பார்த்தா அது ஏர்போர்ட்டு. உங்களுக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் அம்மா யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஊருக்கு போகிறாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ உங்கள் அம்மாவும் ஆமாம் ஓயன் தெரிஞ்சவங்க ஊருக்கு போகிறாங்க வா அப்படி சொல்லிட்டு உங்களை கூப்பிட்டு போகிறாங்க. நீங்கள் அப்பா கையை பிடிச்சிட்டு உங்கள் அம்மா கையை பிடிச்சிட்டு உள்ளே போகிறீங்க. ஸோ உள்ளே போனால் கரெக்டாக உங்கள் அம்மா வந்து போர்டிங் உள்ளே உங்களை கூப்பிட்டு போகிறாங்க. உங்கள் அப்பா உள்ளே வரல. நீங்கள் உடனே அப்பா உள்ளே வாங்க யாரோ வரான்னு சொன்னாங்கல்ல போய் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறீங்க. உங்கள் அப்பா வயன் பார்த்து போமா அப்படின்றாரு. நீங்கள் உடனே பார்த்து போகவா அப்பா என்னப்பா நீ இப்போ நான் கால் பண்ணுறேன் அப்படி சொல்லிட்டு உங்கள் அப்பா திரும்பி பார்க்க அவன் போயிடுறாரு. உங்களுக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் உங்கள் அம்மா கூட தான் இருக்கீங்க. அம்மா நம்ம இங்கே என்ன பண்ணுறோம், அப்பா எங்கே போகிறாரு, அப்பா தண்ணி பாட்டில் வாங்க போகிறாரு, நீ வா அப்படி சொல்லிட்டு நேராக வந்து செக் பண்ணுறாங்க பாஸ்போர்ட்டை. நீங்கள் உடனே என்ன நம்ம ஃபோட்டோ போட்டிருக்கு அப்படி சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். கரெக்டாக வந்து உங்களை உள்ளே கூப்பிட்டு போயிடறாங்க. உங்களால் வெளியே வர முடியல. நீங்கள் அம்மா இங்கே பாரு ஃப்ளைட்டில் அம்மா பெருசாக இருக்குது பாரு. அப்போ உங்கள் அம்மா வயன் நான் சொல்கிறத கேளு, இப்போ நம்ம 2 பேரும் இந்தியாவுக்கு போகிறோம். என்னது இந்தியாவுக்கா, எதுக்குமா? அப்பாவுக்கு அங்கே ஏதோ ப்ராப்ளம் போல், அதனால் நம்ம 2 பேர்த்தையும் இந்தியாவுக்கு அனுப்ப சொன்னார். இப்போ நீ 11th 12th இந்தியாவில் தான் படிக்க போகிற, மேபி காலேஜும் அங்கே தான் படிப்பேன் ஓகேவா? அம்மா அப்பா வருவார், நம்ம இந்தியாவுக்கு போகிறோம் அவ்வளோதான் அவள் சொல்கிறாங்க. நீங்களும் அம்மா சொல்கிறதுமே கேட்க முடியாமல் உட்காந்துட்ருக்கீங்க. ஸோ கரெக்டாக நீங்கள் ஃப்ளைட் ஏறிடுறீங்க. ஸோ ஃப்ளைட் வந்து நேராக வந்து இந்தியா ரீச் ஆகிடுது. நீங்கள் இந்தியாவுக்கு போயிட்டு ஒரு 2 வீக்ஸ் ஆகிடுச்சு. நீங்கள் ஜேக்கிட்ட ஒன்றுமே பேசலை. ஜங்குக்கும் உங்ககிட்டேருந்து ஒரு கால் கூட வரலை. ஜங்குக்கு ஒன்றுமே புரியல. ஜங்குக்கும் அந்த சியோல் ஃபுல்லாக சுற்றி வந்துட்டுருக்கான். பட் எங்கே இருக்குன்னு வீடு கூட தெரியல. ஸோ ஜேகே இதுதான் நல்ல டைம், நம்ம அப்பாக்கிட்டே போய் கேட்டோம் அப்படி சொல்லிட்டு நேராக அவங்க அப்பாட்ட போயிட்டு அப்பா வயன் எங்கே இருக்கா, எனக்கு ஒரு மெசேஜ் கூட வரலை வயன்கிட்ட இருந்து, நீங்கள் எப்போ கூப்பிட்டு போவீங்க வயன் வீட்டுக்கு? ஸோ ஜேகே அப்பாவும் சரி ஜேகே நாளைக்கு நம்ம வயன் வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஜேகேவும் ஓகே டேட் போகலாம் அப்படி சொல்லிட்டு போய் தூங்க போயிடுறான். ஸோ மார்னிங் ஏஞ்சிட்டு ஜேகே அப்பா வயன் வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்குறான். உடனே ஜேகே அப்பாவும் சரி வா ஜேகே சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாரு. கூப்பிட்டு போனால் உங்கள் வீட்டுக்கு போகிறாங்க. கரெக்டாக உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா தான் இருக்கார். உடனே ஜேகே உள்ளே என்ட்ரி ஆகிட்டு அங்கிள் எப்படி இருக்கீங்க, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து அப்படின்றான். உடனே உங்கள் அப்பா நல்லா இருக்கேன் ஜங்குக், நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் அங்கிள் அப்படி சொல்லிட்டு நேராக மேலே தான் போகிறேன். பார்த்தா உங்கள் ரூம் காலியாக இருக்குது. உன்னை ஜேகே பார்த்துட்டு ஹிட்டியும் காணும் வயனையும் காணும் சொல்லிட்டு கீழே வந்து அங்கிள் வயன் எங்கே போனான்? உங்கள் அப்பா என்னப்பா வயன் இந்தியாவுக்கு போயிட்டா, உன்கிட்ட சொல்லலையா? அங்கிள் என்கிட்ட வயன் எதுவுமே சொல்லலையே. இல்லைப்பா நான் சொல்ல சொன்னேன் உன்கிட்ட சொல்லலையா? அவ
இல்லை அங்கிள், என்கிட்ட ஒயின் இந்தியாவுக்கு போகலாம் எதுவும் சொல்லலை. இங்கே சரி அங்கிள், நல்லா இருக்காங்களே? நல்லா தான்ப்பா இருக்கா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகே அங்கிள். அப்போ ஜேகே அப்பா பார்த்து, அப்பா நான் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் வந்துடுங்க. சங்குக்கு என்னடா? இல்லைப்பா, புக்கை மறந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன், அதை எடுத்துகிட்டு வாங்கிறதுக்கு வரேன்னு சொன்னான் டயாங்கு. ஸோ அவங்ககிட்ட கொடுக்கணும், நீங்கள் அங்கிள்கிட்ட பேசிட்டு வந்துருங்கப்பா அப்படி சொல்லிட்டு ஜேகே ரொம்ப சேடாக போயிட்டுருக்கான். இங்கே ஜங்குக்கோட அப்பா, ஏன்டா ஏன் ஒயின் அனுப்புனேன்? இல்லை மச்சான், உனக்கே தெரியும்ல இங்கே ஏதோ பிரச்சனை போயிட்டுருக்குன்னு, அதான் எனக்கு இங்கே வச்சிருக்கவே பயமாக இருந்துச்சுடா, அதுவும் சின்ன பொண்ணு வேறு, அதனால தான் மச்சான் அனுப்பிட்டேன். ஓ மச்சான், நான் உனக்கு கேட்கவா? என்னடா? பேசாமல் வயனை என் பையனையும் கட்டி கொடுத்துட்றியா? டேய் மச்சான், எனக்கும் அந்த ஐடியா இருந்துச்சுடா, பட் அவங்க 2 பேர் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லைடா. அதுவும் உண்மைதான் இல்லை. சரி மச்சான், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு அப்படி சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே உங்கள் சைடு காமிச்சா உங்களுக்கு ஜங்குக்கிட்ட மெசேஜ் பண்ண முடியல, எதுவும் பண்ண முடியல. ஸோ நீங்கள் 2 வீக்ஸில் அவங்க ஜங்குக்கு ஞாபகம் இருக்குது, பட் நீங்கள் அதுலேருந்து வெளியில் வரணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட, லைக் நியூ ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் விளையாண்டுட்டு இருக்கீங்க.